അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാത്തു. TMJSSF ഡെയിലി വൺ ഹദീസ് ക്ലാസ് നമ്പർ 1727. അൽ അമാൻ യാ റസൂലുള്ളാഹ് പാർട്ട് 1. ദിവാന മുഹമ്മദ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അവരുടെ അനൈത്തു ഉയിരിനങ്ങൾക്കും ഉയിരറ്റവികൾക്കും പാതുകാപ്പ് ഉണ്ട്. അന്ത നായകം സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അവരുടെ അല്ലാഹുവിന്റെ പടയ്പ്പിനങ്ങൾ ഉദവി നാടി പല നേരങ്ങളിൽ വന്ന് അല്ലാഹുവിന്റെ തിരുത്തൂതരിടത്തിൽ ഉദവി കേട്ടതും അവർക്ക് ഉദവി കിടത്തിരിക്കുന്നു. അല്ലമാൻ അല്ലമാൻ അല്ലമാൻ, പാതുകാപ്പെ താരുങ്കൽ യാ റസൂലുള്ളാ, കാപ്പാറ്റുങ്കൽ യാ റസൂലുള്ളാ എന്ന് വായില്ലാ പ്രാണികൾ കൂടെ അല്ലാഹുവിന്റെ തിരുത്തൂതരെ ഇവ്വാറാക അഴൈത്തിരുള്ളത്. അന്ത തലപ്പിൽ ഇൻഷാ അല്ലാ വരുകിന്ര കാലങ്ങളിൽ റബിയുൽ അവ്വൽ ഇന്ത മാതത്തെ മുന്നിട്ട് നബിയുൽ കരീം സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അവരുടെ അന്ത അർപ്പുതമാണ് അന്ത മതുഹുകളെ നാം ഹദീസിൻ വായിലാക പാർക്കലാം. തലൈപ്പ് മനിത ഇനത്തിൻ തലൈവർ. ഹദീസിൻ അറിവിപ്പാളർ സംഗയാന അബൂഹുറൈറ റളിയല്ലാഹു തആല അൻഹു അവർകൾ. ഇറൈ തൂതർ നബിയുൽ കരീം സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അവർ കൂറിനാർകൾ, അന സയ്യിദു വലദി ആദം, അന സയ്യിദു വലദി ആദം യൗമൽ ഖിയാമാ. അബുൽ ബഷർ ആദൻ നബി അലൈഹിസ്സലാത്തു വസ്സലാം അവരുടെ അന്ത മക്കളിൽ മനിതരുകളിൽ അനൈവർക്കും തലവനാക നാനേ ഉള്ളേൻ. അനൈത്തു മക്കൾക്കും മനിത ഇനത്തിർക്ക് തലവനാക നാനേ ഇരിക്കിറേൻ എന്ന് നബിയുൽ കരീം സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം சொன்னார்கள். അതാവത് 14 നൂറ്റാണ്ടിലിരുന്ന് ഇരിക്കും മക്കൾക്ക് മറ്റുമല്ല, ആദൻ നബി മുതൽ ഇറുതി വരെ വരക്കൂടിയ അനൈത്തു മക്കൾക്കും അല്ലാഹുവിന്റെ തിരുത്തൂതർ താൻ തലവർ. മേലും സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അവർ சொல்கிறார்கள், വ ഔവലു മൈ യൻഷഖു അൻഹുൽ ഖബറു. ഒരുമൈ നാലിൽ, അതാവത് മുതൻ മുതലിൽ മണ്ണരെ പിളന്ന് ഉയർത്ത് എഴുപവനും നാനേ. മണ്ണരയെ പിളക്കപ്പെടും, അന്ത ഖബറെ പിളന്ന് മുതൽ മുതലാക ഇന്ത് ഭൂമിയിലിരുന്ന് എഴുന്ന് അങ്ങേ മഹ്ഷറാവിൽ വരക്കൂടിയവനും നാൻ താൻ എന്ന് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അവർ சொல்கிறார்கள். മേലും സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം കൂറുകിറാർകൾ, വ ഔവലു ശാഫഈൻ വ ഔവലു മുശഫഈൻ. ആം അല്ലാഹു തആലാവിടത്തിൽ അവൻ അനുമതി വഴങ്ങപ്പെട്ടവർകൾ മട്ടും ഷഫാഅത്ത് ചെയ്യ മുടിയും. അവ്വാറാക ഷഫാഅത്ത് ചെയ്യക്കൂടിയവർകളിൽ പരിന്തുരൈ ചെയ്യവരുകളിൽ മുതൽ മുതലാക അല്ലാഹുവിടത്തിൽ പരിന്തുരൈ ചെയ്യുവതുക്കാക വരുപവനും നാനേ. അന്ത പരിന്തുരകളിൽ മുതൻ മുതലാക ഏർക്കപ്പെടും പരിന്തുരയും എന്നുടേതുതാണ്. അവ നാനേ മുതൻ മുതലിൽ പരിന്തുരൈ ചെയ്യവനും മുതൽ മുതലിൽ പരിന്തുരി ഏർക്കപ്പെടുവനും നാൻ താൻ എന്ന് ആറുയിർ കൺമണി നായകം സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം சொல்லித்தருகிறார்கள். இந்த ஹதீஸை முஸ்லிம் ஷெரீஃபில் 2278 ஹதீஸாக நாம் பார்க்கலாம். கண்ணியமானவர்களே, நபியுல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, அன சையிது வலதி ஆதம், ஆதமினுடைய சந்ததிகளில் மனிதர்களில் நான் தான் தலைவர் என்று சொல்லும்போது இந்த ஒரு லஃப்லிற்கு, இந்த வாசகத்திற்கு, இந்த ஹதீஸிற்கு விளக்கமாக சங்கையான ஹர்வி இமாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அஸ்ஸய்யிது தலைவர் என்றால் யார் என்று தெரியுமா? சையீத் என்றால் யார் என்று தெரியுமா? ஹுவல்லதி யஃபூக்கு கௌமுஹு ஃபில் ஹைர், நன்மையின் பால் தன்னுடைய சமுதாயத்தை உயர்த்தி கொண்டு வருவர்தான். எந்த ஒரு சமுதாயத்தை நன்மையின் பால் உயர்த்துகிறாரோ, ஹைரான விஷயத்தில் உயர்த்தி கொண்டு வருகிறாரோ அவர்தான். ஆம், அறியாமை காலத்தில் இருந்த அந்த மக்களில் குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ருஜத்தில் இன்னாஸ் என்று அல்லாஹு தாலாவால் சான்றளிக்கும் நிலையிலாக இந்த உம்மத்தை அல்லாஹுடைய திருத்தூதர் உயர்த்தினார்கள். மேலும் மற்றுள்ளவர்கள், ஹர்வீமாம் அல்லாத பல முஹத்திசுகள் இதற்கு விளக்கத்தை சொல்லுகிறார்கள், ஹுவல்லதி யுஃபஸு இலைஹி ஃபின்னவாஇபி வஷ்ஷதாயித், ஆபத்தான நேரங்களிலும் சிரமத்தை தரக்கூடிய கட்டங்களிலும் அந்த நபரிடத்தில் ஓடுவார்கள், அந்த நபரிடத்தில் பாதுகாப்பை தேடி செல்லுவார்கள். எந்த நபரிடத்தில் கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் ஏற்படும் போது அந்த நபரிடத்தில் சென்று நாம் தங்களுடைய தேவைகளை, தங்களுடைய கஷ்டங்களை நீக்க வேண்டும் என்று நாம் தேவைப்படுவோமோ,
அந்த நபர்தான் உண்மையில் தலைவராக இருக்க முடியும். நாம் இந்த துனியாவில் மட்டுமல்ல, நாளை ஆகிரத்திலும் அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலேயே நம்முடைய சங்கடங்களை நம்முடைய கஷ்டங்களை எடுத்துரைப்பதற்கு இருக்கிறார்கள். இந்த பூமியில் வாழ்கின்ற காலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மனிதர்கள் ஸஹாபாக்களும் உயிருள்ள அதே போன்று வாயில்லா பிராணிகள் கூட அல்லாஹுடைய திருத்தூதரத்தில் தங்களுடைய அந்த கஷ்டங்களை இல்லாமலாக்குவதற்கு தங்களை காப்பாற்றுவதற்கு ஓடி வந்தன. எத்தனை நிகழ்வுகள் நமக்கு முன்னிலையில் உண்டு. ஒட்டகை வருகிறது, மான்பேடை வருகிறது, இப்படி எத்தனையோ உயிரினங்கள் கூட அல்லாஹுடைய திருத்தூதரை பாதுகாப்பை நாடி வந்ததே. ஃபயகூமு பி அம்ரிஹிம், அவருடைய காரியங்களை கொண்டு அந்த தலைவர் நிற்பார். வயத்தஹம்மலு அன்ஹும் மக்காரிஹுஹும் வயுதாஃபி அன்ஹும், அவர்களுடைய கஷ்டங்களை இல்லாமலாக்குவதற்கு அவர்களுடைய சிரமங்களை இல்லாமலாக்குவதற்கு அவர்கள் போதுமானவர்களாக அவருடைய காரியங்கள் எல்லாம் ஏற்றெடுப்பக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அத்தகையவர்கள்தான் உண்மையான தலைவராக இருக்க முடியும் என்று சங்கையான மற்றுள்ள முஹத்திசுகள் சொன்னதை நாம் கிதாபுகளில் ஹதீசுனுடைய விளக்கங்களில் நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹுடைய திருத்தூதர் நமக்கு எல்லா நேரத்திலும் பாதுகாப்பை தரக்கூடியவர்கள், நம்முடைய தேவைகள் நிறைவேற்றி தரக்கூடியவர்கள், நம்முடைய காரியங்களை ஏற்றெடுக்கக்கூடியவர்கள். இன்னமா ஒலியுக்கும் அல்லாஹு ரசூலு, அல்லாஹ் உங்களுடைய உதவியாளன், ஹபீபான முஹம்மது ரசூலுல்லாஹி உங்களுடைய உதவியாளர் என்று அல்லாஹுவே சொல்லித் தருகிறார்கள். நம்முடைய காரியங்களை ஏற்றெடுத்து நமக்கு இவ்வுலகத்திலும் நாளை பரலோகத்திலும் நமக்கு உதவி செய்யக்கூடிய அந்த நாயகத்தினுடன் சுவனத்தில் ஒன்று இருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.